நான் வந்து இன்றைக்கி எங்கே போயிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் பெத்திங்கரா தேவி அம்மன் கோயிலுக்கு தான் நான் இங்கே போயிட்டுருக்கேன். ஸோ நான் இப்போ ட்ராவலிங்கில் தான் இருக்கேன். அப்பா அங்கே இருங்க. நாங்கள் எங்கள் டேடி வண்டியில் தான் போகிறோம். ஆய் சொல்லுங்க ராகுல், ஆய் சொல்லு. ஆய் சொல்லு அப்பா, ஆய் சொல்லுங்க. மழையெல்லாம் வருது. அது ஷோக்கு வச்சுருக்காங்க. அது பழசாச்சுல, இப்போ புதுசு வேற வச்சுருக்கோம். எங்கே போச்சு அந்த காரு? கண்ணு முடிக்கலாம் போயிடுச்சு. எஸ், நம்ம வந்து இன்றைக்கி கிட்ட வந்துட்டோம். கோயில் வந்தாச்சு. இந்த ஃபோட்டோ ஞாபகப்படுத்தணுமா? நான் அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் பார்க்கிங் விட்டுட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கேன். ஸோ நான் அங்கே போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய். என் மம்மியும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்களா கடையெல்லாம் இருக்குது. ஏன் யூடியூப்பில் நிறையா செடி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம கோயிலுக்கு கோயில்கிட்ட வந்துட்டோங்க. இப்போ நம்ம உள்ள வீடியோ எடுக்கிறாங்களான்னு தெரில. எடுக்க விட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாமியை காமிக்கிறேன். கடையில் வந்து சட்டி, அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ படம் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான் வாங்கினோம். நாங்கள் வந்து காரில் வந்து ஏறினோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ தான் வண்டியை எடுத்திருக்கோம். டிராஃபிக்காக தான் இருக்குது, என்ன பண்ண தெரில. ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு 7 o'clock இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். எஸ், நம்ம எண்ட் ஆஃப் த வீடியோ வந்துட்டோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். பாய் பாய்.